நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் செந்தில் எலக்ட்ரானிக்ஸ். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5.1 பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் ஒரு ஆம்ப் ரெடி பண்ணியிருக்கோம். அதை நம்ம எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ஆன் பண்ணி கூடவே வரக்கூடிய பெல் ஐக்கானே ஆன் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கோம். சரி வாங்க, அதை எப்படி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முன்னாடி பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி போர்டு ஃபயர் பிராண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா 5.1 2.1 செலெக்ஷன் பண்ணுற மாதிரி ஒரு சுவிட்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இன்புட்டு ஆக்ஸியோட இன்புட்டு 2 ஆக்ஸி கொடுத்துக்கலாம், செலெக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ்பி இன்னொரு ஆக்ஸு, மொத்தம் 3 ஆக்ஸி இன்புட்டு கொடுத்துருக்குறோம். இதை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணுறப்ப யூஎஸ்பி ஆன் ஆகும். ரிலீஸ் பண்ணி விட்டோம்னாக்கா யூஎஸ்பி கட் ஆகிட்டு அந்த ஆக்ஸி உள்ளே வந்துடும். அதுக்காக சுவிட்சு. இது ட்ரிபிள் ஃபேஸு, இது சப்புக்கான வால்யூமு, சென்ட்ரு, இது ரியர் வால்யூமு, இது ஃப்ரண்ட்டு லெஃப்ட் ரைட்டு வால்யூமு, இது மாஸ்டர் கண்ட்ரோல், டோட்டல் மாஸ்டர் கண்ட்ரோல் மாதிரி கொடுத்துருக்கோம். இது ஆன் ஆஃப் சுவிட்சு. பேக் சைடுன்னு பார்த்தீங்கன்னா இது ஸ்பீக்கர் சாக்கெட்டு, லெஃப்ட் ரைட்டு, இது சரௌண்டு லெஃப்ட் ரைட்டு, இது சென்ட்ரு, இது சப்வூஃபரு. இது இன்புட் வந்து பார்த்திங்கன்னா மெயின்ஸ் கார்டு, ஒரு சேஃப்டி பீஸ் ஒன்று கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா கூலிங் ஃபேனு. இது வந்து பார்த்திங்கன்னா இன்புட்டு ஆக்ஸி இன்புட்டு. இது ஒரு ஆக்ஸி இன்புட்டு, இது ஒரு ஆக்ஸி, இது மொத்தம் 3 இன்புட்டு கொடுத்துருக்குறோம். டிவிடி சாக்கெட்லாம் இப்போ யாரும் அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல, அதனால் வந்து அதை டம்மியாக விட்டுட்டேன். இது 3 ஆக்ஸி மட்டும் கொடுத்துருக்கேன். இப்போ இண்டியல்னு பார்த்தீங்கன்னா இதான் இண்டியல் உள்ளுக்குள்ளே. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ட்ரான்ஸ்ஃபார்மரு 20020 5 ஆம்பியர் ஹெச்டியில் போட்டிருக்கோம். அப்புறம் இன்னொரு டேப்பிங் 1 ஆம்பியர் 12012. எப்போதும் போல் நம்ம பவர் செக்ஷனு 6 ஆம்ஸ் டயோடு போட்டிருக்கோம். 4700 50 வோல்ட் 2 கெப்பாசிட்டர். இது வந்து பார்த்திங்கன்னா 3300 35 வோல்ட்டு ஒரு கெப்பாசிட்டர். இது 5 வோல்ட்டு யூஎஸ்பி போர்டுக்காக உண்டானது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 4191/2030 ஐசி யூஸ் பண்ணி போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய இதிலே வந்து கம்பெனிலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஹீட் சிங் வந்து கம்மியாக தான் கொடுத்துருப்பாங்க. பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு மெலிசாக தான் இருக்கும். அது இல்லாமல் நான் ஒரு எக்ஸ்ட்ரா ஹீட் சிங் போட்டிருப்பேன். சைடில் பார்த்திங்கன்னா தெரியும், சைடில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஹீட் சிங் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு போர்டே வரக்கூடிய ஹீட் சிங்கு. இது நமக்கு ஹீட்டு வந்து அவ்வளோ இது ஆகாது, ரெடியூசர் ஆகாது. அதனால் நான் ஒரு எக்ஸ்ட்ரா ஹீட் சிங்கு நான் ஹெவியாக போட்டு கொடுத்துருப்பேன். பார்த்திங்கன்னா தெரியும், ஃபுல்லாக ஒரே போர்டு அளவுக்குமே போட்டிருப்பேன். அப்படி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிக நேரம் நீங்கள் சாங்ஸு கேட்குறீங்க அப்படின்னா ஆம்ப் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐசிலாம் ரொம்ப ஹீட் ஆகாது, கொஞ்சம் லைஃப் வரும். அதுக்காக தானே நம்ம 2 ஹீட் சிங் போட்டு கொடுத்துருக்கோம். அதுக்கு மேலே உங்களுக்கு ஒரு கூலிங் ஃபேன் போட்டு கொடுத்துருக்கோம். ஏதாவது ஹீட்டு ஓவரானாலும் நமக்கு ரெடியூசர் பண்ணதுக்காக ஒரு கூலிங் ஃபேன் போட்டு கொடுத்துருக்கோம். இது எல்லாமே 2030 ஐசி. இதில் வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா ஒரு மேக்ஸிமம் 6 இன்ச்சு கரெக்டாக இருக்கும் மேட்சிங்கு ஸ்பீக்கர்ஸ் அவுட்புட்டில். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா 4 ohms ஸ்பீக்கர் போட்டிங்கன்னா நல்லா கிளாரிட்டி நல்லாயிருக்கும். ஒவ்வொரு சேனலுக்கும் பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு ஸ்பீக்கர் போட்டுக்கலாம். மேக்ஸிமம் 15 to 18 வாட்ஸ் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி மேட்ச் பண்ணி போட்டுங்க 5 சேனலுக்கு. சப்வூஃபருக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10 இன்ச்சு வரைக்கும் லோட் பண்ணிக்கலாம். எனி சப்வூஃபர், அதுவும் 4 ohmஸாக இருந்தால் நல்லாயிருக்கும். ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்கும். ஏன்னா ஒரு சிலர் எப்படின்னாக்க 8 ohms அந்த மாதிரி ஹெவி மேக்னெட்டு ஸ்பீக்கர் வாங்கி போட்டுடுறாங்க. இங்கே நம்ம செக் பண்ணி கொடுக்குறது 4 ohms போட்டு தான் செக் பண்ணி கொடுப்போம். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீக்கர் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போய் போட்டு பார்க்குறாங்க. எஃபெக்ட் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதோட ரீசன் என்னென்னா, ஒன்றும் பழைய ஸ்பீக்கரு அது என்ன கண்டிஷன் இருக்குதுன்னு தெரியாது. அது இல்லாமல் அது 8 ohmஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சம்
அவுட்புட்டு வாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிம்மாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். 4 ஓம்ஸாக இருந்தால் நல்லா மேட்சிங்காக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிடி வந்து மகேஷ் பேட்டி இதில் போட்டிருக்கேன். ஃபேஸ்டிவல் இது நல்லாயிருக்கு ஓரளவுக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சப்வூஃபர், சென்டர், சரவுண்டு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா அல்ட்ரா டிஜிட்டலில் ஒரு மினி போர்டு இது போட்டிருக்கேன். நல்லாயிருக்கு. இதில் ரிசல்ட்டு நல்லாயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இதிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரீக்வன்சி ஆட் பண்ணியிருப்பாங்க. இது மேக்ஸிமம் நிறையா கஸ்டமர் கேட்குறாங்க. ஃப்ரீக்வன்சினா என்னன்னு கேட்குறாங்க. ஃப்ரீக்வன்சி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு எனக்கு வெளியே வச்சு கொடுங்கன்னு கேட்குறாங்க. வெளியில் நம்ம வச்சு கொடுத்துட்டோம்னா ஒவ்வொரு சாங்ஸுக்கு ஒரு மாதிரி பேஸ் வரும். அது என்ன பண்ணிடுறாங்கன்னா பேஸு கம்மியாக இருக்கிற சாங்ஸுக்கு அதிகமாக ஃப்ரீக்வன்சி வச்சு விட்றாங்க. அடுத்த பாட்டுக்கு பேஸ் ஆல்ரெடி அதிகமாக வர்ற மாதிரி இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்குது சாங்ஸ் கேட்குறதுக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரீக்வன்சி வெளியில் வைக்காமல் உள்ளுக்குள்ளேயே ஒரு மீடியமான பாட்டு, கொஞ்சம் நியூ சாங்ஸு எல்லாமே போட்டு ப்ளே பண்ணி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்ட் பண்ணி உள்ளே ஃப்ரீக்வன்சி செட் பண்ணி வச்சுருவோம். அதுக்கப்புறம் நம்ம எந்த சாங்ஸ் கேட்டாலும் உங்களுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்காது. அதனால் ஃப்ரீக்வன்சி உள்ளுக்குள்ளேயே ஆட் பண்ணி வச்சிட்டேன். அதோட சப்போட கெயின் மாதிரி வரும், அவ்வளோதான். ஃப்ரீக்வன்சி பெருசாக ஒன்றும் டிஃப்ரெண்ட்லாம் உங்களுக்கு இதாகாது. கெயின் அதிகமாக இருக்கிற மாதிரி, டெப்த் அதிகமாக வர மாதிரி தெரியும். அதனால் அதை உள்ளே வச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா இப்போ நல்லாயிருக்கு. உள்ளுக்குள்ளே இதுக்கு தனியாகவும் ஒரு கெயின் கொடுத்துருப்பாங்க சப்வூஃபருக்குன்னு. இது நம்ம கரெக்டாக செட் பண்ணி வச்சிட்டோம்னா அந்த உதறல்லாம் இருக்காது, நீட்டாக இருக்கும். இண்டியில் அவ்வளோதான். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது பின்னாடி அந்த சுவிட்சு 2.1 5.1 கொடுக்குற மாதிரி சுவிட்சு. இது நம்ம ஆக்ஸோட சுவிட்சு, யூஎஸ்பியோட சுவிட்சு. வால்யூம் கண்ட்ரோல்லாம் பார்த்தீங்கன்னா இது 100K, இது 47K போட்டிருப்பேன் பேஸுக்கு. மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா 100K போட்டிருப்பேன். இது மாஸ்டர் கண்ட்ரோலு. வயரிங்லாம் பாருங்கள், கொஞ்சம் டைம் எடுத்து நீட்டாக தான் பண்ணியிருப்போம். எந்த ஒரு கசகசப்புலாம் இருக்காது. வயரிங் நம்ம எந்த அளவுக்கு நீட்டாக நம்ம ட்ரான்ஸ்ஃபார்மரில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ கேப் இருக்கும் நமக்கு. அதாவது ரொம்ப போர்டு வந்து ஒட்டி வச்சிங்கனாலும் அம்மிங் ஓவராக வர ஆரம்பிச்சிடும். நம்ம வயரிங் பண்ணுறதுல தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்மிங்கையும் கரெக்ட் பண்ண முடியும், குறைக்க முடியும். ப்ளஸ்ஸு வயரிங்கும் நம்ம கரெக்டான மெத்தடில் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணிட்டோம்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட நீங்கள் சாங்ஸ் ப்ளே பண்ணிவிட்டு நீங்கள் வால்யூம் எல்லாமே ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணாலும் உங்களுக்கு அந்த ஒரு நாய்ஸோ எதுவும் வராது. அந்த மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னாவே தெரியும், நீட்டாக இருக்கும். எந்த ஒயரிங்கில் பிசுறு தட்டாமல் நீட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் தான் ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டிருந்தார், எனக்கு லோ பட்ஜெட்டில் போதும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கோசரம் நம்ம பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ உங்களுக்கு செட்டை ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ சப்வூஃபர் மட்டும் வச்சுருக்கேன். அதோடய பஞ்சிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெட்ஃபோன் போட்டு கேட்டிங்கன்னா அதோடய பஞ்சிங் நல்லாயிருக்கும். சப்வூஃபர் வால்யூம் வைக்கிறேன். சப்வூஃபர் வந்து பார்த்திங்கன்னா நான் 8 இன்ச்சு தான் போட்டு செக் பண்ணிகிட்ருக்கேன். இந்த சப்வூஃபர் தான். பஞ்சிங் நல்லாவே கேட்கும் உங்களுக்கு. செட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு நாய்ஸோ ஹம்மிங்கோ எதுவுமே இருக்காது. தெளிவாக நீட்டாக ரெடி பண்ணியிருக்கோம். இது மாதிரி உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கான்டாக்ட் நம்பர் தரேன், மேலே இருக்கும். கான்டாக்ட் பண்ணுங்கள், நீட்டாக ரெடி பண்ணி வாங்கிக்கலாம். காஸ்ட்டு ரொம்ப கம்மி தான். ஃபோன் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு வெளியூர்காரங்க யார் இருந்தாலும் உங்களுக்கு அட்ரஸ் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக கொரியர் வச்சு அனுப்பிச்சி விட்ருவோம்.
தேங்க்யூ ஃபார் வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.